என்னதான் நம்ம குழந்தைங்கள பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு சளி இருமல் பிரச்சனை மட்டும் அவங்கள விட்டு போக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். 10லேருந்து 20 இலை கற்பூரவள்ளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண இலையை ஒரு கடாயில் ஒரு இலையாக நம்ம சேர்த்துக்கணும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் அதை ஹீட் பண்ணதுக்கப்புறம் அந்த இலை நல்லா கரும்பச்சை கலரில் சேஞ்ச் ஆகும். அதை ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு அதை நல்லா நம்ம கையாலே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை குழந்தைங்க தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு சங்கில் எடுத்துக்கலாம். அதோட நெய் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வாரத்தில் 2 நாள் 3 நாள் நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு சளி குறைஞ்சிரும்.